நான் உங்களை இது பண்ணிட்டு இது பண்ணிடுறேன். பிரபு வந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிடுங்க. போஸ்ட் பண்றேன் உங்களை. ஓகே. ம். பிரபு நீங்க வேலையில இருக்கீங்களா எப்படி? இல்ல மாதாஜி, வீட்டுக்கு நியர்பை வந்துட்டேன். 10 minutes. ஹாட்ஸ்பாட் ஆன் ஆனாக்கா நெட் பேசுவாங்களா? ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கிட்ட ஆஃப் பண்ணுமா? இந்த ஹாட்ஸ்பாட்ல மாதாஜி உங்களை கோஹோஸ்ட் பண்றேன். அப்ப சரிங்கம்மா. ஹரே கிருஷ்ணாம்மா. சர்வா பிரபு உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். எஸ் மாதாஜி, ஓகே. மாதாஜி நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். இதெல்லாம் முடிச்சிட்டீங்களா? பிரணத்தி எல்லாம் பண்ணிட்டீங்களா? எங்கம்மா இது ஓப்பனே ஒண்ணும் ஆகலையாம்மா? பண்ணல. ஆமா மாதாஜி, இப்பதான் வந்தோம். நாங்க படிக்கிறோம் மாதாஜி. எங்கப்பா இது பிடிஎஃப் போக சொல்றேன். மாதாஜி நான் சொல்லட்டுங்களா பிரணத்தி? ஆகல மாதாஜி. ஓம் எஸ் மாதாஜி, ஓகே. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मनैताय च जगतताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுது. நீங்க எங்க போகணுமோ அங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க மாதாஜி. பிரபு நீங்க ஹரே ஹோஸ்ட், கிருஷ்ணா. மாதாஜி கோ ஹோஸ்ட் பண்ணியாச்சு. எஸ் ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா தேங்க்யூ மாதாஜி. பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க, நான் மியூட்ல ஹரே போறேன். கிருஷ்ணா மாதிரி எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கும் பக்தர்களும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரு இது ஹரே கிருஷ்ணா பிரபு வந்திருக்க எல்லா டிவோட்டிக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். பழைய 2-3 கிளாஸ் நடத்துறது எதனா நினைப்பிருக்கிற பாயிண்ட் ஒருத்தர் ஒன்னொன்னு சொல்லுங்க. பிரபு மாதா யார் சொல்றீங்க? ஒன்னொன்னு நம்ம என்னென்ன சொல்லியாச்சு. எப்பயும் பகவானை மறக்கணும், அவரை நினைக்க கூடாது. அப்புறம் வந்துட்டு இந்த கோயிலுக்கு போனா எப்படி நம்ம சாமி நினைக்க கும்பிடணும். கூடாதா? மறக்கணும் நினைக்க கூடாது இல்லையா? அவரை மறக்கணுங்கிறது நினைக்க கூடாது. மறக்கணும்னு நினைக்க கூடாது. அதுதான் வர்த்தவிய சததம் விஷ்ணோர் விஸ்மர்த்தய நா ஜாதி சர்வே விதி நிஷேதகா சியோர் ஏதையோர் ஏவ கிங்கரகா. கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. அனைத்து விதிகள் மற்றும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள தடைகள் இந்த 2 கொள்கைகளில் தேவகங்கள் ஆகும். இதை நான் அதை சொல்ல வந்தேன். அதே மாதிரி நம்ம எப்படி கோயிலுக்கு போனா என்ன பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும் அதெல்லாம் சொன்னேன். சுத்தத்தை பத்தி பேசணும், விருந்தினர்கள் வந்தா எப்படி வரவேற்கணும்னு சொல்லி பேசியாச்சு. எது உங்களுக்கு ஞாபகம் இருக்குது? ஒரு பாயிண்ட் சொல்லுங்க ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு எதுவும் நினைப்பு இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் எப்படி பண்ணணும்னு பார்த்தோம் மாதாஜி. அதான் கரெக்ட். அதான் அந்த மாதிரி ஒண்ணு. ஓகேங்க பிரபு. பிரணாம் தண்டவ் பார்த்தோம். பிரணாம் பண்ணணும். பிரபுஜிஸ் வந்து தண்டவ் பிரணாம் பண்ணணும். மாதாஜிஸ் வந்து பஞ்சாங்க பிரணாம் பண்ணணும். ஓகேங்க பிரபு. பஞ்சாங்க பிரணாம். அதே மாதிரி எப்ப சாமி கும்பிடணும், எப்படி எங்க சாமி கும்பிடணும், எப்படி கும்பிடணும்னு சொல்லியாச்சே. சாமியை வந்துட்டு அபிஷேகம் பண்ணும் போதோ, இது அவருக்கு பிரசாதம் படைக்கும் போதோ சுத்தக்கூடாது, அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி நியம விதிகள் பார்த்தோம். ஆக்ரக அக்ரகான்னு பார்த்தோம். ஆக்ரக அப்படின்னா ஏற்றுக்கொள்ளும் ஆவல், அதாவது உடனடி நன்மைக்காக சாஸ்திர விதிகள் சிலவற்றை ஏற்றுக்கொள்வது. அக்ரக அப்படின்னா ஏற்க தவறியது, அதாவது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உரியவனவ சாஸ்திர விதிகளை வந்து நம்ம அலட்சியம் செய்யறது. அதை பார்த்தோம். அடுத்து கண்டினியூ போலாம் பிரபு. ரெண்டு வாரம் 3 வாரம் நம்ம இதே பார்த்தோம். என்ன பண்ணலாம் இப்போ? அடுத்த லெசன் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதோ ஹோம்ஒர்க் கொடுத்தேன், எனக்கு இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டோம். அப்படியே பார்த்துங்க நினைப்பதுதா. அடுத்த லெசனுக்கு போகலாம். இதெல்லாம் பார்த்துட்டோம். பிரார்த்தனைக்கு ஒரு நாள் நோன்பு, சரணாமிரத்தை குடிக்கிறது, ஆர்த்தி எப்படி பண்றது, பகவான் கோயிலுக்கு வர்றவங்க நம்ம ஏதாவது ஒண்ணு காணிக்கையா செலுத்தணும். நம்மளை பார்த்தாவது இருக்கிறவங்க கத்துக்குவாங்க. சில பிரபுபாதர் சொன்னாரு, நம்ம எப்படி நடனம் ஆடணும் அப்படின்ட்டு, பஞ்சதத்துவம் போல கைகளை வெட்டி நடனம் ஆடணும். சைத்தன்ய மகாபிரபு பார்க்கலாம், நம்ம ஒரு சொல்லி எப்படி அழகா கையை தூக்கியாவது நடனம் ஆடணும். அந்த மாதிரி தான் ஆடணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கண்ணப்பின்னா நடக்கூடாது. அடுத்தவங்களை வந்துட்டு கவர்ந்து இருக்கிற மாதிரி கவர்ச்சி நடனம் அதெல்லாம் ஆடக்கூடாது. இனிமையா 2 கையும் தூக்கி, ஒரு குழந்தை அம்மாவை பார்த்தா எப்படி அம்மான்னு தாவி போதோ அது போல அந்த பகவான் நமக்கு தந்தை, அவர் நோக்கி 2 கையும் மேல தூக்கி பாஞ்சாலி மாதிரி, திரௌபதி மாதிரி பகவான் கிட்ட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரிராம் ஹரிராம் ராம் ராம் ஹரே ஹரின்னு சொல்லிட்டு அந்த மகாமந்திரத்தை சொல்லி நம்ம நடனம் ஆடணும். அப்புறம் நம்ம பரிபிரஷ்னா, நம்ம வந்துட்டு எப்படி கேள்வி கேட்கணும். ஒரு வகுப்பு நடக்குது அப்படின்னா குரு கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும், பணிவா கேள்வி கேட்கணும், அது சம்பந்தப்பட்டதான் கேள்வி கேட்கணும், அதுக்கு சம்பந்தம் இல்லாததெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அடுத்து விருந்தினர்களை எப்படி வரவேற்கணும், விருந்தினர்களை எப்படி வரவேற்கணும், அதிதி தேவோபவன் சொன்னோம். அதுல பாகவதம் அதெல்லாம் என்னென்ன யார் எப்படி வரவேற்றாருன்னு சொல்லி பார்த்தாச்சு. முக்கியமா பகவான் கிருஷ்ணர் சுதாமாவை எப்படி வரவேற்கிறாரு. பகவானுக்கு என்ன இல்லை சொல்லுங்க, உலகமே அவருது, பிரபஞ்சமே அவருது, பிரம்மாண்டமே அவருது. சுதாமாவுக்கு அவருக்கு ஏணி வச்சா கூட பகவான் படைச்சவரு அவரு. அவர் வந்து நம்மெல்லாம் அவரோட அங்க துணுக்கள், அவரால் படைக்கப்பட்டவர். ஆனா நமக்கு ஒரு சாதாரண ஒரு மனிதரா இருக்கிறவங்களுக்கு பகவான் எப்படி ஒரு உபச்சாரம் பண்றாரு. நாமளே என்ன சாதாரண மனிதர்கள், நம்மளை தேடி வரவங்க நாம எப்படி கவனிக்கணும், ஒரு தண்ணியாவது கொடுத்து கவனிக்கணும். நேற்று பார்த்த போன வாரம் எப்படி கவனிக்கணும், எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு அந்த தலையை சுத்தம் பண்ணிட்டு ஒரு ஓலைப்பாயாச்சு போட்டு உட்கார வைக்கணும், ஒரு கிளாஸ் தண்ணியாச்சு கொடுக்கணும்னு பார்த்தோம். அப்புறம் கூட வரவங்களையும் நம்ம வந்து வரவேற்கணும். அடுத்த போறாங்க. இதான் பகவான் கிருஷ்ணர் சுதாமாவை வரவேற்கிறாரு. அந்த ஒரு இது அங்க வந்து போகும்போது வெளியே வரைக்கும் வந்து நம்ம வந்து வரும்போது பார்த்தோமா வீட்டு வாசல்ல வந்து வரவேற்கணும், அனுப்பும்போது நம்ம அவங்களை வெளியே வரைக்கும் வந்து அனுப்பணும். இதுதான் அதாவது அதிதி சேவை. எந்த ஒரு அதிதி சேவைன்னு என்னன்னா, திடீர்னு வராங்களா கெஸ்ட், திடீர்னு நம்மளுக்கு சொல்லாம வந்துடுறாங்க, இத படிங்க அதிதி சேவை. மாதாஜி சேரச் படிக்கிறீங்களா? வசந்தி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அவர் அறிவிக்கப்படாமல் அந்த ஒரு பேரா படிங்க மாதாஜி. அவர் அறிவிக்கப்படாமல் வருவது இறைவன் தனது பக்தனை சோதிக்க என்ன செய்யக்கூடும் என்பதுதான். அதிதி என்ற சமஸ்கிருத வார்த்தையின் அர்த்தம் திட்டமிடப்படவில்லை. ஒரு திட்டமிடப்படாத அல்லது எதிர்பாராத விருந்தாளி பரமாத்மாவின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். ஏனெனில் அவர் அறிவிக்கப்படாமல் வருவது பகவான் தனது பக்தனை சோதித்து எந்த சூழ்நிலையிலும்
அவருக்கு சேவை செய்ய தயாராக இருப்பதை பார்க்கவும் என்ன செய்வார்? இந்த புரிதலுடன் எதிர்பாராத விருந்தினரை அன்பான வரவேற்பு உபசரிப்புடன் நாம் வழங்க வேண்டும். ஹரே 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 கிருஷ்ணா பிரபு, கிருஷ்ணா தேங்க்யூ. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. பாருங்க, நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம், தமிழ் கல்ச்சர்ல விருந்தோம்பல்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்தை வகிக்குது. எப்படி விருந்தினர்களை வரவேற்கணும் அப்படின்னுட்டு அவங்கள வர்றவங்க நம்ம பகவானோட பிரதிநிதியா, பரமாத்மாவின் பிரதிநிதியா நம்ம நினைக்கணும். பகவான் அவருடைய பக்த சோதித்து அவருக்கு எந்த விதத்திலையுமே சேவை செய்ய தயாரா இருக்காரா அப்படின்னு பார்க்கறது நான் என்ன செய்வார் அப்படின்னு அந்த ஒரு புரிதல் நமக்கு வேணும். அதனால நம்ம எதிர்பாராத விருந்தினர் என்ன பண்ணணும்? அன்பா வரவேற்கணும். ஏன் பரமாத்மா பிரதிநிதின்னு சொல்றாங்கன்னா, இருக்கிறாரு. எப்பயுமே நம்ம வீட்டுல இங்க வருவாங்கன்னு ஒரு பழம், சாமி பகவானுக்கு படைச்ச பழங்கள், உணவுப் பொருட்கள் ஏதாவது வச்சிருக்கணும். வர்றவங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். வைஷ்ணவரா இருக்கவங்க என்ன செய்யணும்? வைஷ்ணவ இல்லறத்தார் கண்டிப்பாக அதிதி சேவை செய்யணும். வைஷ்ணவ இல்லத்தார்னா யாருன்னா, இப்ப நம்ம எல்லாமே வைஷ்ணவர் தான், நீங்க எல்லாமே வைஷ்ணவர்கள் தான். அதுக்குதான் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். நாம என்ன பண்ணணும் பாருங்க, படிங்க. ஹரே கிருஷ்ணா, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. அதிதி சேவைக்கும் வைஷ்ணவ சேவைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அதிதி சேவை என்பது இல்லறத்தார்களின் சமய கோட்பாடுகள் மற்றும் வைஷ்ணவ சேவை என்பது வைஷ்ணவர்களின் சமய கோட்பாடு. ஒரு வைஷ்ணவ இல்லறத்தார் கண்டிப்பாக அதிதி செய்ய வேண்டும். ஏனெனில் அவர் வீட்டார் என்பதால் விருந்தினருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். வைஷ்ணவர் என்பதால் வைஷ்ணவருக்கு சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லறத்தார்களின் சமய கோட்பாடுகள் மற்றும் வைஷ்ணவ சேவை என்பது வைஷ்ணவர்களின் சமய கோட்பாடு. ஒரு வைஷ்ணவர் கண்டிப்பா அதிதி சேவை செஞ்சே ஆகணும். இது கோட்பாடுங்கிறது சட்டம், சமயங்கிறது நம்ம தர்மம். வைஷ்ணவோட தர்மம் என்னன்னா, நாம கண்டிப்பா அவங்களுக்கு அதிதி சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி அழைக்காத இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த வர்ற கவனிக்காத இருக்கிறவங்க அது குள்ளநெறிகள் வீடு. அந்த குள்ளநெறி அதாவது என்னன்னா, அந்த வயல்ல யாருமே இருக்க முடியாது. அந்த அந்த ஒரு ஹோல் போட்டிருக்கோம், அந்த ஹோல்ல தான் தங்கும். பிரயோஜனம் இல்லை அது. அந்த மாதிரி அந்த வீடுகள்லாம் நரிகளின் வீடுன்னு சொல்லி சொல்லப்படுது. அது ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்துல 16.7 இலக்கமா கொடுக்கப்பட்டிருக்குது. அதனுடைய சுருக்கம் தான் இங்க. இப்ப வர்றவங்களுக்கு என்ன பண்ணணும்? இதை மட்டும் யாருன்னா அருமையா படிங்க மாதாஜி. பிரபுஜி, படிக்காதவங்க படிங்க வேணா. என்ன பண்ணணும் வந்தவங்களுக்கு? நாம வர்றவங்களுக்கு அமரும் இடத்தை வழங்குங்கள், வணக்கம் செலுத்துங்கள், பிரசாதம், குறைந்தது ஒரு குவளை தண்ணீர், இனிமையான வார்த்தைகளை வழங்குங்கள், பிராமணர் அல்லது சந்நிதி விருந்தினருக்கு வழிபாடு செய்யுங்கள், குறைந்தபட்சம் சந்தனக்கட்டையாவது வழங்குங்கள், பரிவர்த்தனைகளையும் அழைத்தல், பரிவாரங்களையும் அழைத்தல், விருந்தினர்களுக்கு பிறகு இல்லத்தரசி பிரசாதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வைஷ்ணவர் வெளியேறும் போது சிறிது தூரம் வரை அவர்களை பின்தொடர வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளவு நேரம் பார்த்தது. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேங்க. ஒரு சின்ன கதைன்னா, ராமானுஜாச்சாரியர் அந்த ஊர் பேர் மறந்து விட்டது, மன்னிக்கவும். அந்த ஊருக்கு போறாரு. போகும்போது அந்த ஊர்ல ஒரு பணக்கார பக்தர் இருக்கிறாருங்க, ஏழை பக்தரும் இருக்கிறாங்க. அந்த பணக்கார பக்தர் வீட்டுக்கு அவர் சிஷ்யரை அனுப்பி சொல்றாங்க, இந்த மாதிரி ராமானுஜாச்சாரியர் வந்திருக்கிறாரு, ஆச்சாரியாரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பணக்காரருக்கு என்னாச்சு? சந்தோஷம்தான். சரி தெரிஞ்சு ராமானுஜாச்சாரியர் வந்திருக்கிறாரு, ஆச்சாரியருக்கு வேண்டிய வசதி ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க, சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாரு. இந்த வந்த விருந்தினர் சொன்னாங்க பாருங்க, அந்த விருந்தினரை கவனிக்கல. இவங்க போய் சொன்னாங்க. உடனே என்ன செஞ்சுட்டாரு ஆச்சாரியார்? அந்த ஏழை வீட்டுக்கு போனாரு. இத நல்லா கவனிச்சுக்கோங்க, எப்படி அவங்க கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த ஏழை வீட்டுல ஒண்ணுமே இல்லை. அவங்க ஏழைங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அந்த அம்மா அவரு அங்க வீட்டுக்கு போயிடுறாரு, சொல்லாமையே போறாங்க. போயிட்டு ராமானுஜாச்சாரியருடைய சீடர்கள் சொல்றாங்க, ஆச்சாரியார் வந்திருக்கிறாங்கன்னு. அவங்க அந்த அம்மாவுக்கு தலைகால் பிடிப்படல. ஆனா வெளியே வரல. ஏன் சொல்லுங்க? ஒரு கிழிஞ்ச பிளவுஸ் ரொம்ப கிழிஞ்சிருக்குது, அதை மூடுற சேலை கூட கிழிஞ்சிருக்குது, மூட முடியல.
உடனே ராமானுஜாச்சாரியார் வந்து தன்னுடைய ஒரு மேல் துணி இருக்குது பாருங்க, அதை எடுத்து உள்ள போட்டாரு. போட்டதும் அதை பொத்திக்கிட்டு அந்த அம்மா வந்தாங்க, வரவேற்க சொன்னாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்க, எப்படியோ போனாங்க, கடைக்கு போனாங்க, பொருள் வாங்கிட்டு வந்தாங்க, விருந்து வச்சாங்க. அவங்க கணவர் வந்தாரு. கணவர் வந்து அவருக்கு ஒரே ஆச்சரியம். வீட்டுல ஒண்ணுமே இல்ல, அரிசி கூட இல்ல. அவர் அதை வாங்கதான் சம்பாதனை பண்ண போனாரு. எப்படி நம்ம மனைவி கவனிச்சா, வீட்டுல ஒண்ணுமே இல்லையே, இந்த மாதிரி ஒரு அருமையான விருந்து கொடுத்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூப்பிட்டு விசாரிச்சா. அப்படி மனைவிய அந்த வீட்டு உரிமையாளர், எப்படிம்மா சாப்பாடு போட்டேன்னு. அந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, யாரு, ஒரு செட்டியார் கடை வச்சிருக்கிறாரு. இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. அந்த கடைக்காரருக்கு அந்த அம்மா மேல ரொம்ப நாளா கண்ணு. அவரு என்ன சொல்றாரு, எப்பவுமே தெரியும் அந்த அம்மாவுக்கு, அந்த கடை பக்கம் கூட போக மாட்டாங்க. அன்னைக்கு போய் பொருள் கேட்கறாரு. போய் கேட்கும்போது என்ன சொல்லி கேட்கறாங்க, உனக்கு இத்தனை நாளா என்ன ஆசையோ அதை நிறைவேற்றுக்கோ. இப்ப எனக்கு என்னுடைய ஆச்சாரியார் வந்திருக்கிறாரு, அவரை நான் நல்ல விதமா கவனிக்கணும், அவருக்கு நல்ல உணவு கொடுக்கணும், அதனால தயவு செய்து எனக்கு மளிகை பொருள் கொடுன்னு கேக்குறாங்க. பாருங்க எப்படி வரவேற்கிறாருன்னு ஆச்சாரியார. சரி, அவன் குடுக்குறான். குடுத்துட்டு சரி அப்புறம் நீ வரணும் அப்படின்னு சொல்லிடுறான். பொருளை வாங்கி அந்த அம்மா செஞ்சு போட்டுறாங்க, பேசுறாங்க. இதையும் வந்துட்டு ராமானுஜர் கேட்கிறாரு. பேசிட்டு இருக்கிறத அவர் எப்படி கேட்கிறாரு. இந்த அம்மா அவர் சொல்றாரு, கணவன் கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி நான் செட்டியார்கிட்ட சரி உன்னுடைய ஆசையை நான் வந்து உன் ஆசைக்கு இணங்குறேன், பொருள் கொடுன்னு வாங்கி வந்துட்டேன்ட்டு. அதுக்கு அந்த கணவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இப்படி இருக்கிறத விட நம்ம இறந்து போயிடலாமே அப்படின்னு இருப்பாரு. கரெக்ட், நீங்க சொல்றது தவறு இல்ல. ஒருத்தர் வேறவங்க என்ன சொல்றீங்க? நாமெல்லாம் அப்படிதான் சொல்லுவோம். கரெக்ட், அது சரியான வார்த்தை, நம்ம பேசுறது. ஓகே, வேறவங்க? பிரபு ட்ரை பண்றீங்களா? மாதாஜி திரும்ப கேளுங்க. அதாவது அந்த அம்மா பக்தர், வசதி இல்லாத வறுமை நிலையில இருக்கிறாங்க. வீட்டுல ஒரு அரிசி மணி கூட கிடையாது. அந்த கடைக்காரருக்கு அந்த அம்மா மேல ரொம்ப கண்ணு, ரொம்ப நாளா ஒரு கண்ணு. என் ஆசைக்கு இணங்குனா உனக்கு மளிகை பொருள் தரேன் இருக்கிறாரு. அந்த அம்மா சரி உன் ஆசைக்கு நான் இணங்குறேன், ஃபர்ஸ்ட் மளிகை பொருள் கொடுன்னு வாங்கி வந்துடுறாங்க, சமைச்சிடுறாங்க, போடுறாங்க, சாப்பிட்டுறாங்க. கணவன் வராரு. கேட்ட போது அந்த அம்மா சொல்றாங்க, அந்த கடைக்காரர் ஆசைக்கு இணங்க சொன்னாரு, சரி நான் அப்புறம் வரேன், எனக்கு முதல்ல பொருள் கொடுன்னு வாங்கி வந்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அந்த ஆளோட ஆசைக்கு இணங்கினாங்க. ஆச்சாரியாருக்கு சாப்பாடு போடணும்னு உணவு பொருள் மளிகை பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கு. இத கணவன் கிட்ட சொல்றாங்க. அந்த கணவன் என்ன சொல்லியிருப்பாரு, உங்களுடைய கருத்து என்ன? ஒவ்வொரு கருத்து சொல்லுங்க. கணவனுக்கு பிடிக்காது மாதாஜி, விரும்ப மாட்டாங்க, எந்த கணவனுமே விரும்ப மாட்டாங்க. வெரி குட். வேற 2 பேர் பதில் சொல்லிட்டீங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பாக்கலாம். பிரபு என்ன சொல்றீங்க? நோ ஐடியா. மாதாஜி அவரு இது உடலா ஆத்மாவா பாக்குற கணவன் அப்படிங்கறதுனால நம்ம வந்து அவரை அந்த கடைக்காரரை ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அவரே கூட்டிட்டு போவார்ன்ற மாதிரி இந்த கதையை கேள்விப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். சரி, ஓகே. செல்லகுமார் பேசுற செல்லகுமார் பிரபுவா? செல்லகுமார் பிரபு பேசுறது? தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஓகே, கரெக்ட். அவர் கொஞ்சம் வந்துட்டாரு. விஷயம் என்ன தெரியுங்களா, இதை கேட்டதுக்கு கணவர் என்ன தெரியுமா சொல்றாருங்க, இது வந்து நம்ம வந்துட்டு இப்பதான் பக்தி பயிற்சி பண்ண வரோம். கணவர் சொல்றாரு, சரிதான் நீ சொன்னது சரிதான், தப்பு இல்ல. இந்த உடம்பு என்ன அழிய போற உடம்பு, அதுவும் இல்லாத ஆத்மாதான் நித்தியமானது. நீ யாருக்காக பண்ண? ஆச்சாரியருக்காக பண்ண. ஆச்சாரியார் யார்? பகவானின் பிரதிநிதி. ஒவ்வொரு ஆன்மீக குருவும் பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் சொல்றாரு. இதை கேட்டதுமே இதை கேட்டுட்டு போயிட்டு திரும்ப ராமானுஜாச்சாரியர் போறாரு. போயிட்டு அந்த செட்டியாரை போய் பார்த்து, அவரை பார்த்தாரோ இல்லையோ அந்த செட்டியாரோட மனசு மாறிடுது. ஏன் சொல்லுங்க? பகவானோட பிரதிநிதி அவரெல்லாம், மகா புருஷர். பார்த்ததும் என்ன மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்துடுறாரு. தடால்னு காலில் விழுந்துட்டு அவரும் என்ன பண்ணிடுறாரு, அவருடைய சீடரா ஆயிடுறாரு. அந்த அம்மா செய்தது தப்புதான். நம்மளுடைய கண்ணோட்டத்துல நம்ம வீட்டுக்காரங்களாம் வைக்கவே மாட்டாங்க, உனக்கு இது தேவையை அடிம்பாங்க, அடிச்சே துரத்திடுவாங்க. அதெல்லாம் நம்மளுடைய கண்ணோட்டத்துல தவறு கிடையாது. ஆனா அவங்க பாருங்க எப்படி பண்ணிருக்காங்கன்ட்டு. அப்ப நம்ம என்ன செய்யணும்,
ஏற்பட்ட விருந்தினருக்கு அவங்க செஞ்சாங்க. ஆனா அவர் வந்துட்டு அது நமக்கு செட் ஆகாது. அவங்க வந்துட்டு பெரியவங்க அவங்கெல்லாம். அவரு அதுக்காக தவறு நம்ம செய்தாலும் தவறுதான் அது. சரிங்களா? அதாவது வழிய போற உடம்பு தான்னு பாருங்க. அவர் பார்த்ததுமே அவருடைய அவருடைய குருவோட கருணை பட்டதுமே, அதோடைய கடைக்கன் அவரோட பார்வை பட்டதுமே, அவர் மனசு மாறி மன்னிப்பு கேட்டு, அவரு ஒரு தூய பக்தர் ஆயிட்டாரு அந்த கடைக்காரரு. அப்ப இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விருந்தினர்கள் வந்தா நம்ம எப்படி உபசரிக்கணும்? அப்படின்றதுக்காக. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இத்தன வாரமும் 1, 2 பாடமே பார்த்தோம். இப்ப 3வது பாடத்துக்கு போலாங்களா? இப்ப வந்து தூய்மை, வைஷ்ணவ தூய்மை பத்தி பார்க்கலாம். அடுத்த அடுத்த வாரம் எல்லாருமே எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. வசந்தி மாதாஜி தானே பேசுறது? தனலட்சுமி மாதாஜி. இல்ல மாதாஜி. பேர் சொல்லுங்களேன் பேசுறவங்க என்னன்னு பேர் பார்க்க தனலட்சுமி முடியாது. மாதாஜி. வந்துடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்ப வந்துட்டு தூய்மை மற்றும் உணர்வு, சமையலறை தூய்மை, தூய்மையை பேணுதல், சுத்தி விசாரம், குளித்தல், ஸ்நானம். உங்களை இந்த பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கறேன். நம்ம எப்பப்ப குளிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்பப்ப சுத்தம் பண்ணணும், எப்பப்ப குளிக்கணும்? நீங்களே எப்பப்ப குளிக்கிறீங்க? டெய்லி காலையில தூங்கி குளிக்கிறீங்களா? முடிச்சது பிறகு, வெரி குட். அப்புறம் வந்து சந்தோஷம். சாயங்காலம் வெரி வேலைகள்லாம் குட். முடிச்ச பிறகு. கரெக்ட். சமையலறை தூய்மை அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம சமையலறை எப்படி தூய்மை செய்யணும்? யோசனை பண்ணுங்க. நம்ம அந்த காலத்துல எப்படி தூய்மை செஞ்சோம், இப்ப எப்படி பண்றோம்? அது கொஞ்சம் யோசனை பண்ணாதான் வரும். அது வில்லேஜ்ல இருக்கவங்க கரெக்டா சொல்லுவாங்க. சிட்டில வளர்ந்தவங்களுக்கு எல்லாம் அது தெரியாது. ம். நாம சமையல் அறைக்கு எப்படி தூய்மை செய்கிறோம், எதை கொண்டு தூய்மை செய்கிறோம்? வில்லேஜ்காரங்க இதுக்கு கரெக்டா பதில் சொல்லி ஆகணும். தெரியும். மாட்டு சாணம் பசுஞ்சாணம். சாணம் வச்சு வெரி மொழுகணும். குட் வெரி குட் வெரி குட். இப்ப எங்க பசுஞ்சானோம்? எல்லாமே கேஸ் ஸ்டவ், எல்லாமே சிலிண்டர். கரெக்ட். நம்ம ஊர்ல நான் வந்துட்டு ஒரு 1வது படிக்கும் போதெல்லாம் நாங்கெல்லாம் ஒரு கூரை வீட்டுல தான் இருந்தோம். ஒரு வாடகை வீடு. எங்க அம்மாலாம் சாணி போட்டு மெடிக்கிட்டு ஓரத்துல சுண்ணாம்பு கரை கட்டிட்டு செம்மண், எங்க ஊர் ஆத்துல போய் செம்மண் காசெல்லாம் வாங்குறது இல்ல, செம்மண்ணை கொண்டாந்து அது தண்ணியில முக்கி போட்டு செம்மண் கரை அழகா இருக்கும். பசுஞ்சாணம், வெயிட் பார்டர் சுண்ணாம்பு, அதுல செம்மண் கரை. அப்புறம் 2, 3 வருஷம் நாங்க காரை வீட்டுக்கு போயிட்டோம். அந்த காரை வீட்டுக்கு போனா கூட கொஞ்சமா சாணி போட்டு மொழிகிட்டு அந்த சுண்ணாம்பு காரையும் சுண்ணாம்பு பார்டர் கொடுத்து செம்மண் காரை போடுவோம். இப்ப எங்க எல்லாமே டைல்ஸ். அதே மாதிரி நம்மளோட தூய்மைங்கிறதே மாறி போச்சு. எப்படி சொல்லுங்க? ஒரு டாய்லெட், நம்ம பாத்ரூம் போனோமா, என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு வெளியே குளிக்கிறதும் இன்னைக்கு கூட வில்லேஜ்ல இருக்குது. குளிக்கிறதும் வெளியே தான், டாய்லெட் போறதும் வெளியே தான். 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் எல்லாமே வெளியே தான், உள்ள கிடையாது. இப்ப எப்படி பாத்தீங்களா? இருக்கிறதே ஒரு 4 ரூம், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சனு. அந்த ஹாலுக்கு அந்த கிச்சன் அந்த பெட்ரூம்குள்ளேயே ஒரு டாய்லெட்லாம் வச்சிடுறாங்க. அதை ஏன் கேக்குறீங்க? ரொம்ப கொடுமை. என்ன செய்யறது? வாழ்க்கை முறை மாறி போச்சு. நாகரிகம் என்ற ஒரு முறையிலையும் ஸ்கொயர் ஃபீட் 10,000 20,000 விக்குது சிட்டில எல்லாம். அதை போட்டு வாங்கி அவன் பாத்ரூம் வெளியே வச்சு கட்டுவானா சொல்லுங்க? அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. ஆனா வில்லேஜ் பக்கம் அது கண்டிப்பா முடியும். இதெல்லாம் தான் தூய்மை. அதே மாதிரி நம்ம தீட்டானா குளிப்போம். ஒரு இறப்புக்கு போயிட்டு இருந்தா குளிப்போம். இதெல்லாம் சுத்தம், தூய்மை. இன்னமுமே நாங்க பெங்களூர்ல இருக்கிறோம். ஒரு 4 வீடு தள்ளி ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க டெப்டி மேயரு, நாராயணன் பேரு. அந்த அம்மா காலங்காத்தால வயசானவங்க தான். குச்ச கொண்டாந்து எடுத்து அந்த துணியை எடுப்பாங்க, தொட மாட்டாங்க. நான் கூட அவ்வளவுதான். துணி வேணுமா? எங்க வீட்டுல 2, 3 குச்சி ரெடியா வச்சிருக்கிறோம். குளிச்சுட்டு எடுப்போம். சப்போஸ் குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கணும்னா என்னைக்காச்சும் லேட்டா குச்சி வச்சு எடுப்போம், தொட மாட்டோம். அந்த அம்மா கவர் கையில கொடுத்து விடுவாங்க. குளிச்ச பின்னாடிதான். துவைக்கிற துணி கூட தனியா தான் வைப்போம். ஏன் சொல்லுங்க? கோயிலுக்கு கட்டிட்டு போறோம், அதனால. அதே மாதிரி அகத்தூய்மை, புறத்தூய்மை அதெல்லாம் பார்க்கலாம். இதுல ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷனா இதை சொல்லிட்டுனா நீங்க படிக்க உங்களுக்கு நல்லா இருக்கும். அகத்தூய்மைங்கிறது வந்து பகவானோட நாமம் சொன்னா நம்ம மனசு சொல்ல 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 நம்ம மனசுல இருக்கிற மாசுக்கள்லாம் நீங்கிடும், மனசு தூய்மை அடையும். புற தூய்மைங்கிறது குளிக்கிறதால. அது எப்படி குளிக்கிறது, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப பார்க்கலாம். தூய்மை மற்றும் உணர்வு, இது ஒரு மந்திரங்க. இந்த மந்திரம் எதுக்கு தெரியுங்களா? இந்த மந்திரத்தை இப்ப நாங்கெல்லாம் சொல்லுவோம். ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுக்கிட்டு காலங்காத்தால அதை எடுத்து அதுல ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அந்த ஒரு விரலை வச்சு உங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவாங்க. நீங்க வாங்க கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவாங்க. ஒரு விரலை மட்டும் வச்சுட்டு ஓம் அவித்ரோ பவித்ரவா சர்வாவத்தம் கதோ அபி யா சாமராட் புண்டரி காஷம் சா பஹ்யா பந்தர சுசுகி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு 3 தடவை சொல்லுவோம். சொல்லிட்டு அந்த துணியை வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் மேல தெளிப்போம். அந்த தண்ணியை வந்துட்டு தூய்மைப்படுத்துது. அதுக்கு முன்னாடி என்ன செய்வோம் நாங்க அந்த தண்ணியில? நீங்க கட்டாயமா பிரபு எத்தனை பேர் இருக்காங்க கிளாஸ்ல?
கொஞ்சம் சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க மாதாஜி, கொஞ்சம் டச் பண்ணிட்டு சொல்லுங்க. 7 பேரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொத்தம் 7 பேர் இருக்கோம் மாதாஜி. சரி, இப்ப தெரிஞ்சுக்கங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. இப்ப நமக்கு கங்கா தண்ணி தூய்மையானதுன்னா போய் ஒரு தடவையும் நம்ம கங்கால போய் தண்ணி எடுத்து வர முடியுமா? காவிரியில போய் தண்ணி எடுக்க முடியுமா? பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, நம்மளும் தூரமா இருக்கிறோம். அதனால என்ன பண்றது, ஒரு கோயிலுக்கு தண்ணி வச்சுக்குவோம். அதுல ஒரு ஸ்பூன் இருக்கும், அதுல ஒரு நடு விரல வச்சுட்டு அந்த விரல வச்சுட்டு நம்ம எப்பயுமே நகம் கட் பண்ணி சுத்தமா இருக்கணும். நகம் கட் பண்ணா குளிக்கணும், ஹேர் கட் பண்ணா குளிக்கணும். இதெல்லாம் தூய்மை. அந்த நகம் வந்து படக்கூடாது தண்ணியில. தண்ணி நிறைய வச்சு அதை வச்சுட்டு அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவோம். என்ன மந்திரம் சொல்லுவோம்? ஓம் கங்கேசை, ஏதாவது சப்த நதிகள், ஓம் கங்கேசை யமுனை சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி சரஸ்வதின்னு சொல்லிட்டு சப்த நதிகளையும் கூப்பிடுறோம். அது குரு வச்சு கூப்பிட்டுட்டு அந்த தண்ணியில வந்து அதுல ஆவாகணும். அதை கொண்டாந்துருவோம். அந்த தண்ணியில கொண்டாந்துட்டு தான் நீங்க மந்திரத்துக்கு ஒரு மந்திரத்துக்கு தூய்மை இருக்குது. ஒன்னொன்னுக்கும் நீங்க பாப்போம் இல்லையா, ஒரு பிக்சர் பார்த்தா கூட என்னமோ அவன் பார்த்தா ஓ மை கிம் கிரீன்னு சொல்லிட்டு இப்படி போன்னு தண்ணியை போட்டு சாப்பிட்டோம்னா அது நடக்குது. அந்த மந்திர ஜால படத்துல பாருங்க, அதெல்லாம் உண்மைதான். அந்த அளவுக்கு பவித்திரமா இருக்கணும், அந்த அளவுக்கு அவங்க அதுல பிராக்டிஸ் எடுத்திருக்கணும். அதெல்லாம் இருந்தா கண்டிப்பா நடக்குது. இப்போ இது நம்ம வந்து நீங்க ஆவாகனம் பண்ணீங்கன்னா அந்த சப்த நதிகள் தண்ணி வரும். அதுக்கு மேலதான் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து 3 தடவை, இப்போ ஒரு ஆஃபர் பண்ணீங்க பிரசாதம்னா அது மேல 3 தடவை ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு சொல்லி தெளிச்சுன்னா தூய்மை அடையுது. அதுக்கு என்ன அர்த்தம் படிங்க, இதுக்கு மேல கிளாஸ் போகலாம். ஹரிபக்த என்ன சொல்லுது இதனுடைய அர்த்தத்தை? சிவகுமார் படிக்க பார்க்கலாம். எனக்கு பேர் தெரியல, சாரி. வேற யாருன்னா படிக்கிறதா படிங்க, யார் படிச்சாலும் சரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிங்க. தூய்மை படிக்கிட்ட மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. சமையலறை தூய்மை, தூய்மையை பேணுதல், சுற்று விசாரம், குளித்தல், ஸ்நானம், தூய்மை மற்றும் உணர்வு. ஓம் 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 அபவித்ரக பவித்ரோ வா ஓம் அபவித்ர பவித்ரோ வா சர்வ அவஸ்தாம் கதோ அபிவா எக்ஸ்மரேத் புண்டரீகாசம் ச பாஹ்ய அபியந்தர சுசி. தூய்மையானதாக இருந்தாலும் சரி, தூய்மையற்றதாக இருந்தாலும் சரி, அல்லது ஜட வாழ்வில் அனைத்து கடந்து வந்தாலும் தாமரை கண்களை கொண்ட கிருஷ்ணரை ஒருவர் நினைவு செய்தால் அவர் வெளிப்புறமாகவும் அகமாகவும் தூய்மையாகி விடுகிறார். ஹரிபக்தா 3.47. ஓகே, நாம இந்த மந்திரத்தை சொல்லிட்டாவே பகவானை நினைச்சு நாம உட்புறம் வெளிப்புறம் ரெண்டுமே தூய்மை ஆயிடுறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதை மட்டும் சொல்றது இல்ல, குளிச்சுட்டு வந்துடுறோம். காயில குளிச்சுட்டு வந்துட்டு திலக்கு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு நாம எல்லாம் ரெடி ஆயிட்டு இந்த தண்ணி எடுத்து வச்சு சாமிக்கு அந்த கங்கேச அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த தண்ணி வச்சுட்டு நம்ம எதை கொண்டாந்து சாமிக்கு ஆஃபர் பண்ணாலும் இந்த மந்திரத்தை ஓம் அவிவித்ர பவித்ரவா சர்வாஸ்தம் கதோ அவியா சாமராட் புண்டரி காசம் சா பையா மந்திர ருச்சிகி ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு முடிஞ்சிச்சு. கிளீன் பண்ணிடுறாரு. அதுக்கு மேல நீங்க ஆஃபரிங் மந்திரம் எல்லாம் வாங்க சொல்லி கொடுப்பாங்க சாமிக்கு. வேற எங்க போனாலும் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் சொல்லி தர மாட்டாங்க எந்த மந்திரமுமே. யாருமே எந்த மந்திரமும் யாருக்கும் சொல்லி தர மாட்டாங்க. இஸ்கான்ல பிரபுபாதர் கருணையால நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது. ஒரு கோயில்ல போய் சொல்லுங்க பாருங்க, அவர் வந்து கோயில்ல இருங்க, அவங்க அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. சாமி என்ன சொன்னீங்க சொல்லுங்கன்னா முதல்ல கேட்கவே முடியாது அவங்க கிட்ட. பாத்தீங்களா நமக்கு என்ன ஒரு சான்ஸ் பாத்தீங்களா? இப்ப எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, வார்த்தையே வராது, சமஸ்கிருதம் என்னன்னு தெரியாது, கிலோ என்னன்னு கேட்கற அளவுக்கு. இப்ப வந்து உங்களை மாதிரிதான் நானும் வகுப்பை கவனிச்சேன் உட்காந்து ஆரம்பத்துல. இன்ட்ரெஸ்டா வந்து கவனிங்க, எல்லாம் சொல்லி தராங்க. நீங்க வீட்டுல பூஜை பண்ணலாம். ஐயர் தான் கோயில்ல பூஜை பண்றாரா? கிடையாது. நம்ம பண்ணலாம் வீட்டுல. அதே மந்திரம் அழகா தவறில்லாத பிரபுபாத கருணையால் நமக்கு கிடைக்குது. அதுவும் இப்ப நமக்கு பாருங்க அருமையா இஸ்கான் மேங்களூர் சொல்லி தராங்க. அது பெண்கள் ஆண்கள் இல்லை, இஸ்கான்ல 2 பேருக்குமே பூஜை பண்றது நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி தராங்க. இது வந்து மிகப்பெரிய பாக்கியம், மாதாஜிஸ்க்கு மிகப்பெரிய பாக்கியம். நல்லா வந்துட்டு அட்டன் பண்ணுங்க, தயவு செய்து கிளாஸை கண்டினியூ பண்ணி அட்டன் பண்ணுங்க. இப்ப பாக்கலாங்க. டெல்லி மற்றும் உள் தூய்மை படிங்க. ஹரே கிருஷ்ணா. வந்து ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்க பிரபு, உங்களுக்கு கேக்குதா?
ஏன் நெட்வொர்க் இல்லையா? ஹரே சாரி, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்கலீங்களா? பிரபுஜி கேக்குது பிரபு, கேக்குதுங்க. சரி சரி சரி. என்ன கேட்டீங்க சொல்லுங்க பிரபு. இல்ல மைக் ஹரே ஆஃப் கிருஷ்ணா ஆயிடுச்சு. மாதாஜி, படிக்கட்டுமா? படிங்கம்மா பிரபு ஏதோ கேட்டாரு. மைக் கூப்பிட்டேன். மாதாஜி, அந்த படிங்க பேஜ் மாதாஜி. வந்து மறையுது. ஹரே கிருஷ்ணா. எப்ப பாருங்க. இப்ப தெரியுது. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, இப்ப சொன்ன மந்திரம் வந்து நம்ம இந்த அகத்தூய்மை, இந்த சொன்ன மந்திரம் அக தூய்மை, புற தூய்மை, அப்புறம் இந்த சமையலறை தூய்மை, எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகுதா மாதாஜி? சமையலறை தூய்மை மற்றும் இந்த மந்திரம் எல்லாத்துக்குமே பிரபு. நம்ம ஒரு பொருளை தூய்மைப்படுத்த இந்த மந்திரம் தான் பிரபு சொல்லணும். ஒரு மந்திரத்தை இப்ப நம்ம காலைல சாப்பாடு சாப்பாடு வைக்கிறோம் இல்லைங்களா, அப்ப அந்த தண்ணி அந்த ஓம் கங்கே சே யமுனை சேவை தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாக்கலாம். தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். செல்லகுமார் பிரபு உங்களுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும் சொல்லுங்க. தெரியுங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. தெரியுங்களா? தெரியாது சொல்லட்டுங்களா? ஓம் கங்கே சே யமுனை சே கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி, இந்த 7 நதிகள் பேரை சொல்லி ஜலாஸ்மின் சந்நிதி குரு, எல்லா புனித நதிகளும் ஒண்ணு சேர்ந்து குரு அவர் முன்னாடி வச்சு. ஓகேங்களா? குரு இல்லாத நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அந்த தண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம எதாவது சாமிக்கு இப்ப காலைல சாப்பாடு ஆஃபர் பண்ணிட்டோம், மதியானம் சாப்பாடு செய்யறோம், காலைல டிஃபன் மதியானம் சாப்பாடு செய்யும்போது அதை வைக்கும் போதும் இந்த ஓம் அபித்ராவா இந்த மந்திரத்தை சொல்லி அந்த ஸ்பூன்ல தண்ணி எடுத்து 3 தடவை ஸ்ரீ விஷ்ணு 1 தடவை, ஸ்ரீ விஷ்ணு 2 தடவை, ஸ்ரீ விஷ்ணு 3 தடவை தெளிச்சுட்டு நாம வந்துட்டு பஞ்சதத்துவம், குரு பிரணாம் மந்திரா, பிரபாத பிரணாம் மந்திரா, பஞ்சதத்துவ மந்திரா, மகா மந்திரா இதெல்லாம் சொல்லிட்டு அது வைக்கிற மந்திரம் இருக்குது. நீங்க வாங்க கிளாஸ்க்கு, மேல வர வர சொல்லி கொடுப்பாங்க. சாமி சாப்பிட சொல்றதுக்கு வர சொல்றதுக்கு ஒரு மந்திரம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லி தருவாங்க. அதை சொல்லிட்டு நம்ம மூடிடணும். பகவான் சாப்பிடுவாரு. அப்புறம் ஒரு 2 ரவுண்ட் 3 ரவுண்ட் சான் பண்ணிட்டு திறக்கணும். நாம சாப்பிட்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம், குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாச்சும் மூடிட்டு அப்புறம் திறக்கணும். புரியுதுங்களா பிரபு? தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த மந்திரம் தான் பிரபு. அப்ப வெளி மற்றும் உள் தூய்மை படிங்க. யார் படிக்கிறீங்க? வெளி மற்றும் உள் தூய்மை. ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய தூய்மை அவசியம். 2 வகையான தூய்மைகள் உள்ளன, வெளி மற்றும் உள். வெளிப்புற சுத்தம் என்றால் குளிப்பது என்று அர்த்தம். ஆனால் அகத்தூய்மைக்கு எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைத்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்று ஜெபிக்க வேண்டும். இந்த செயல்முறை மனதிலிருந்து கடந்த கர்மாவின் திரட்டப்பட்ட தூசியை சுத்தம் செய்கிறது. பொருள்: நீங்கள் புறக்கணிக்க முடியாது, ஏனென்றால் வெளியே அசுத்தம் என்றால் உள்ளேயும் நீங்கள் அசுத்தத்தை காண்பீர்கள். இருபுறமும் சுத்தமாக வைத்திருந்தால் உள்ளேயும் வெளியேயும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஸ்ரண்வதா ஸ்வ கதா கிருஷ்ணா புண்ணிய ஸ்ரணவன கீர்த்தனா பிரகுதி அந்த ஸ்ததோ ஹே அபத்ராணி. அபத்ராணி அனைத்து அசுப காரியங்களுக்கும் சுத்தம் செய்யப்படும், அவை கழுவப்பட வேண்டும். புனித நூல் ஆவதற்கு அவர் ஈஸியாக இருக்க வேண்டும். சத்திய சமக் தமக் சௌசம். ஒருவர் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும், அதுதான் பிராமணியம். தூய்மைக்கு தண்ணீர் தேவை, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, நல்லா படிச்சீங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்ட்டா, நமக்கு இந்த ஆன்மீக வாழ்வில் நமக்கு வந்துட்டு முன்னேற்றம் அடையணும்னா தூய்மையா இருக்கணும். 2 வகையான தூய்மைகள் நமக்கு வேணும். என்ன தூய்மை? வெளி தூய்மை, உள் தூய்மை. வெளி தூய்மை அப்படின்னு சொல்றது நீரால் அமையும். உள் தூய்மைங்கிறதுக்கு பகவானோட மகா மந்திரம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு ஜெபிக்கணும். இதை நம்ம ஜெபிக்கும் போது நம்மளுடைய கர்மா, அந்த நம்மளுடைய பாவ விளைவுகள் கூட சேர்த்து வச்சிருப்போம், அதெல்லாமே வந்துட்டு சுத்தம் பண்ணி நமக்கு வந்து அக தூய்மை,
கிடைக்குது இந்த மகா மந்திரத்தால். இது வந்து பகவத்கீதை 13 8.12 பாருங்க கொடுத்திருப்பாங்க. என்னென்ன சத்தியம் சமக் சத்யா சமக் தமக் சௌசம்னு வந்திருக்கலாம். சௌசம் சௌசம் எல்லாம் அந்த அந்த பகவத்கீதை எல்லாரும் வச்சிருப்பீங்க. அதை எடுத்து படிக்கிறீங்களா? யாருன்னா வச்சிருந்தா எடுத்து படிக்கிறீங்களா? படிங்க பிரபு, படிங்க மாதாஜி. யாரும் வச்சிருக்கீங்க? பகவத்கீதை 13வது அத்தியாயத்துல 8லிருந்து 12 ஒரே ஸ்லோகமா பெருசா கொடுத்துருப்பாங்க. எடுங்க, அடுத்து நான் சொல்றேன். அதுக்குள்ள யாராச்சும் எடுத்து வைங்க. இதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இது தவறானது கிடையாது. ஏன்னா வெளியே அசுத்தம் இருக்குதுன்னா உள்ளே அசுத்தமா தான் இருக்கும். 2 புறமே நம்ம வந்து சுத்தமா வைக்கணும். உள்ளேயும் வெளியே 2 பக்கமும் நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு 1வது அத்தியாயத்துல 1வது காண்டம் பாகவதத்துல சொல்லப்பட ஒரு ஸ்லோகம் என்னன்னா, சின்வதா ஸ்வக கதா கிருஷ்ணா புண்ணிய சிரவண கீர்த்தனகா ஹிருதயந்த ஸ்தோ அபத்ராணி. அதாவது பகவானோட நாமத்தை நாம சொல்லும் போது நம்ம இதயத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் அகற்றப்படுது அப்படின்னுட்டு வராங்க. அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அர்த்தம். நாம வந்து ஒரு பிராமணர், நமக்கு எல்லாமே பிராமணர் கூடிய ஒரு தகுதியை இஸ்கான்ல அமைச்சு கொடுக்குறாங்க. யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? நீ யாரு, நானா இருக்கிறேன், நீ என்ன கும்பிடு போடணும், அதான் எனக்கு பிடிக்குன்னு இருப்போம். புரியுதுங்களா? ஆனா இங்க இஸ்கான்ல அப்படி கிடையாது. எல்லாருமே பிராமணர் ஆகலாம். இதே வார்த்தை கூட ராமானுஜாச்சாரியர் சொன்னாரு. என்னன்னு? ஆசைப்பட்டவரெல்லாம் ஆரியர் ஆகலாம் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் இங்க இஸ்கான்ல வந்து அத மாதிரி நம்ம ஆவறதுக்கே பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியினோட அடிப்படை தான் இப்ப நீங்க இதை கத்துக்கிட்டு இருக்கிற பாடமெல்லாம். பிராமணனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சில கட்டுப்பாட்டு விதிகள்லாம் இருக்குது. சுத்தமா இருக்கணும், கருணையா இருக்கணும், வேதம் படிக்கணும், படிச்ச வேதத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லித் தரணும், பகவானுக்கு சேவை செய்யணும், பொறுமை இருக்கணும். இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பண்புகள் இருக்குது. இந்த பண்புகள் எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். இதுதான் பிராமணியம். இதை வளர்த்துக்கிறது என்ன? அகத்தூய்மை, இதுவும் இருக்கணும். இதுதான் இது. என்ன? தூய்மைக்கு தேவை தண்ணீர், அவ்வளவுதான். பதில் சொல்றாரு. எடுத்தீங்களா பகவத்கீதை 13வது 8-12 யாராச்சும் எடுத்தீங்களா? படிங்க மாதாஜி. அதம்பித்வம் அஹிம்சா சாந்திரார்ஜவம் ஆச்சோர்யம் பசன்னம் சௌச்சம் ஸ்தீரியம் ஆத்மவிநிகிரஹः இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அநாஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திரனாபிஸ்வங்கா புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமஹித்வ சித்தத்வம் இஷ்டானிஷ்டோபபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்தா தேசா சேவித்வம் ஆரதீர்ஜன சம்சதி அத்யாத்ம ஜஞான நித்யத்வம் தத்வஞானார்த்த தர்ஷனம் ஏதஜ்ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு மாதாஜி ரொம்ப பெருசா இருக்குங்களா? ஆமாதாஜி. இதுன்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா? படிங்க, எல்லாத்தையுமே இருக்கும் படிங்க. ஏன்னா 8:45 15 நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் பாடத்துக்கு போலாம். எல்லாருமே கொஞ்சம் தயவுசெய்து எடுத்து படிங்க. அடுத்து, நீங்கள் எப்போதுமே புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் உள்ளேயும் வெளியேயும் கழுவி விட்டீர்கள், குளித்தீர்கள். பிறகு நீங்கள் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் உணராதவரை உங்களால் மிக அழகாக ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கவோ அல்லது கிருஷ்ணருக்கு சேவை செய்யவோ முடியாது. எனவே தூய்மை அவசியம். இது நம்ம தமிழ்காரங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுலாம் மேக்சிமம் இருக்கவங்க கூட அந்த வீட்டை குறைஞ்சது வாரம் ஒரு டைம் ஆச்சும் அதை சாணி போட்டு மெழுகி சுத்தமா வச்சுக்குவாங்க. ரொம்ப சுத்தாங்க. வில்லேஜ் பக்கம் கூட நம்ம நாட்டுல இதுல எல்லாம் இதே இல்லை. சாமின்னு சொல்லும்போது புரட்டாசி மாசம் போய் பாருங்க, எல்லாருமே சுண்ணாம்பு அடிச்சிடுறாங்க. இப்ப எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம், இப்ப நான் எங்க ஊருக்கு வந்திருக்க சேலத்துக்கு, எல்லாருமே சுண்ணாம்பு அடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு வந்தது, எல்லாம் கோயிலுக்கு போகணும். எங்க ஊர்ல பெருமாள் எல்லாம் குலதெய்வம் பெருமாள் தான். அதனால எல்லாருமே சுண்ணாம்பு அடிச்சிடுறாங்க. பாருங்க, வீட்டையே சுத்தம் பண்றவங்க அப்புறம் தண்ணி எப்படி சுத்தமா வச்சுக்குவாங்களா? இல்லையா? சுத்தமா வச்சுக்குவாங்க. அடுத்து பாருங்க, அதேதான் வருது. நாம பகவானுக்கு சேவை செய்யணும்னா தூய்மை அவசியம். அடுத்து மாதாஜி. இருக்கட்டும் மாதாஜி, இருக்கட்டும் மாதாஜி, படிக்கிட்டவங்க இங்க. ஏன்னா 8:45 ஆயிடுச்சு.
ஒரு 4 வாரம் ஆயிப்போச்சு. இப்ப நம்ம 2 பாடம் தான் முடிச்சிருக்கிறோம். அதனால இப்போ வந்து என்னென்ன சுத்தம் படிங்க. யாரண்ணா படிக்காதவங்க படிங்களே. ஹரே கிருஷ்ணா. எங்க கோபால் பிரபு வந்துக்கிறாரா? அந்த ரவி பிரபுன்னு ஒருத்தர் வருவாரு, அவரு எல்லாம் இல்லைங்களா? எல்லாருமே படிச்சீங்களா தானே இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒரு கொஞ்சம் நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கும். படிங்க பிரபு, படிங்க மாதாஜி. துணி சுத்தம், மனம் சுத்தம், உடல் சுத்தம், செயல்பாடுகள் சுத்தம், ஆசை சுத்தம், சிந்தனை சுத்தம், தூய்மை எப்போதும் தூய்மையாக எப்போதும் சுத்தமாக இருங்கள். 3 முறை குளிக்கவும். துணி சுத்தம், மனம் சுத்தமாகவும் மானதும் மாசு இல்லை. உடல் சுத்தமாகவும் செயல்பாடு சுத்தமாகவும் ஆசை சுத்தமாக நினைப்பதெல்லாம் சுத்தமானது, மாசு இல்லை. இது தான் சோதனை. நான் எல்லா மோசமான செயல்களையும் செய்கிறேன், மேலும் ஒரு மேம்பட்ட பக்தன் என்று விளம்பரம் செய்கிறேன். என்னை ராஸ்கல், நீ முன்னேறிவிட்டாயா? நீங்கள் எல்லாம் முட்டாள்தனங்களை செய்கிறீர்கள் மற்றும் நீங்கள் முன்னேறிவிட்டீர்களா? இது மிகவும் எளிதான விஷயம். அதை படிங்க பிரபு. மிகவும் எளிதான விஷயம். பிராமணர்களாக தீட்சை பெற்றவர்களை நான் இன்றும் பார்க்கிறேன். அவர்கள் சாப்பிட்ட பிறகு கை கழுவ மாட்டார்கள். நிச்சயம் பிராமணர் இல்லாத குடும்பங்களில் உங்கள் பிறப்பால் பல குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் அது எவ்வளவு காலம் நீடிக்கும்? இது மிகவும் எளிதான விஷயம். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இது வந்து என்ன கேட்கிறாருன்னா, இப்போ தூய்மையா இருக்கணும், எப்போது சுத்தமா இருக்கணும், 3 முறை குளிக்கணும்னு இருக்காங்க. துணி சுத்தம்னா என்ன அர்த்தம்? நாம இன்னைக்கு ஒரு துணி போட்டுட்டோம், அடுத்த நாள் துணி கஷ்டப்பட்டுக்கிட்டு சரி குளிச்சுட்டு அதே துணியை போடலாம்னு நினைக்க கூடாது. மனம் சுத்தங்கிறது அடுத்தவங்க பத்தி நம்ம வந்துட்டு பகவானை தான் நினைக்கணும். ஒரு இதுல கூட அடுத்தவங்க நம்ம போது எதுவுமே தவறாவோ ஒரு இது பண்ணதான் நினைக்கக்கூடாது. மன சுத்தம்னா அடுத்தவங்க தீங்கு நினைக்க கூடாது. முக்கியமா மனசு வந்து சுத்தமா வச்சுக்கிறது. பகவான் நினைச்சாவே போதும், மற்றது நினைக்க வேண்டாங்கிறதோட நம்ம நினைக்கிறத பாசிட்டிவா எடுத்துக்கலாம். உடல் சுத்தங்கிறது குளிக்கிறது. செயல்பாடுகள்னு என்ன அர்த்தம்? நம்ம செயலால சுத்தத்தை. இப்ப நம்ம இருக்கிறோம், காலங்காலத்துல வச்சு வாசல் கூட்டுறோம், கூட்டும் போது அள்ளி நம்ம டஸ்ட்பின்ல கொட்டிக்கணும். நம்ம செயல் என்ன? நாம பண்றதே சுத்தம். அதை பக்கத்து வீட்டுக்கு அந்த ஆண்டு வீட்டுக்கு இந்த ஆண்டு வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு தள்ளி விடுறது கிடையாது. செய்யற ஒரு செயல்பாடுகள்லயும் சுத்தம் வேணும். அதுலயும் செயல்பாடு சுத்தும் போது நமக்கு நாமே கூட அந்த செயல்பாடு சுத்தமா செய்யணும். தண்ணி பிடிக்கிறோம், நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. குடிக்கிற தண்ணி பிடிக்க போறவங்க குடத்தை வச்சு பிடிக்கிறோம், பிடிச்சிட்டு அந்த தண்ணியை சாமிக்கு எப்பயுமே யூஸ் பண்றோம்னு நினைப்பிருக்கும் போது அந்த கையை நம்ம கை கழுவணும், குடத்தை கழுவணும். அந்த தண்ணி நம்புற வரைக்கும் தலைய சொரியறது, கைய சொரியறது. அந்த மேக்சிமம் நான் பார்த்திருக்கேன், தலையை சொறிவாங்க, எப்படியும் தலையை சொரிஞ்சே சொரியிறாங்க. திரும்ப அந்த குடத்துல கையை வச்சு தண்ணிய அவங்களுக்கு அது பழகிருச்சு, தெரியல. அந்த தண்ணிக்குள்ள கொய்ய விட்டு இடுப்புல எடுத்து வைக்கிறாங்க. கொண்டாடும் போது என்ன ஆகுது? தலையில எண்ணெய் தடவாத யாரும் இல்லை, அந்த எண்ணெயெல்லாம் மிதக்குது. நான் தண்ணி பிடிக்கும் போது குடத்தை பைப் கிட்டலாம் தண்ணி டேங்கெட்லாம் போயிட்டு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லுவேன், தண்ணி பிடிக்கிறீங்கல்ல கையை எங்கேயும் வைக்கக்கூடாது. இது குடிக்க ஊத்துற தண்ணியா இருந்தா கையை வந்து வீட்டுல கழுவிட்டு வாங்க, எண்ணெய் தலையில இருக்குது குடத்துக்குள்ள விடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். மேக்சிமம் பாருங்க சொரிவாங்க, அப்பதான் காதை நோண்டுவாங்க, மூக்க நோண்டுவாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதுதான் செயல்பாடுகள் சுத்தம். அப்புறம் சுத்தமாக ஆசை. எது மேலாச்சும் ஆசைப்படுறோமா? இது நம்ம சொல்லவே வேண்டாம். ஆசை நம்ம நினைக்கிற எண்ணமோ அது வந்து சுத்தமா நினைக்கிறோம். சுத்தமாக நினைக்கிறது, அந்த ஆசை சுத்தமா இருக்கிறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கே புரியும். எது விளக்கணும் இல்ல அவசியம் இல்லை. எல்லாமே சுத்தமானது, எல்லாமே மாசு இல்லாதது. நான் வந்து எல்லா மோசமான செயலும் செய்யறேன், ஆனா நான் ஒரு பக்தன் அப்படின்னு ஒரு விளம்பரம் செய்யறேன். நான் பக்தன் தாங்கன்னு இந்த பக்கம் வாய் என்னது? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி இருக்கிறது இல்ல. நம்ம எப்படி சொல்றோமோ செயல்படி நம்ம சொல்றோம். ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு இல்லைன்னு நினைக்க கூடாது. நாம ஃபர்ஸ்ட் ஒரு முன்னோடியே இருக்கணும். நாம முன்னோடியா இருந்தாதான் நம்மளை பார்த்து வரவங்களும் இந்த கத்துக்குவாங்க. இன்னைக்கு நான் இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். நான் நாளைக்கு கடை பக்கம் போறேன், அங்க போயிட்டு ஒரு கடையில ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பானிபூரி மசாலா பூரி வாங்கி சாப்பிட்றேன். அப்ப அங்க செல்லகுமார் போறாரு, எங்க ஊருக்காரங்க, நாங்க ஒரு ஊர் தான். பாக்குற என்ன நினைப்பாரு? மாதாஜா இன்னைக்கு உட்காந்து அப்படி கிளாஸ் கொடுத்தாங்க, இங்க பாரு இவங்க வந்து மசால் பூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அது எந்த தென்னை எங்க போட்டோம்னா அது வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கிறாங்க, இவங்க எல்லாம் மேம்பட்ட பக்தரா அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்?
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத்தாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நாம படிக்கிறது மட்டும் இல்ல, அதை கத்துக்கிட்டு அதன்படி நடக்கணும். அதுதான். அதுக்குதான் பிரபுபாதர் இங்க வந்து திட்டுறாரு. நீ எல்லாமே எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் மேம்பட்ட பக்தன்னு சொல்றியா, விளம்பரம் செஞ்சுக்கிறியா, ராஸ்கேல்னு சொல்லி திட்டுறாரு அவங்கள. நீ முன்னேறிட்டியா, நீ எல்லா முட்டாள்தனையும் செய்றீன்னு சொல்லிட்டு நல்லா சொல்ற. ராமா ஒரு சிலர் நான் பார்த்துருக்கிறேன். இங்க வந்து பிரீச் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, டீ காப்பி எல்லாம் குடிக்க கூடாது, குடிக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க போய் பின்னாடி குடிச்சிருக்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் சொல்லுவேன் இது வேண்டாம், தப்பு. தீட்சை வாங்கலன்னா சும்மா சொல்லி விட்டுருவேன். தீட்சை வாங்கிட்டா நான் சொல்லுவேன், இது வந்து நம்மளுடைய குரு ஏத்துக்கிறாரு. நம்ம பாவம் எல்லாம் நம்ம தீட்சை வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த பாவம்லாம் குருவுக்கு தான் போகும். நாம அப்படி போலியா நம்ம நடிக்கவே கூடாது. என்னைக்குமே உண்மையா நடக்கணும். எப்ப துளசி மாலையை நம்ம கழுத்துல போட்டுட்டோமோ அது என்ன அர்த்தம்னா, துளசி மாலையெல்லாம் இஸ்கான்ல போட்டிருக்காங்க. நீங்க எல்லாம் புதுசா வர பக்தர்கள் இதுல இருக்கீங்க. இந்த தொண்டைக்கு கீழே நமக்கு தகாததை உண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம பேசுற பேச்சு கூட, தொண்டையிலிருந்து வெளியே வர்ற பேச்சு கூட சுத்தமா இருக்கணும். இது நிறைய இருக்கு, பயந்துராதீங்க, கேட்டுட்டு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி பிராமணரா தீட்சை வாங்கினவங்க என்ன செய்யறாங்க, சாப்பிட்டாடி கூட கைக்கிலவா இருக்காங்க பாக்குறாங்க அப்படின்னு. ஆனா பிராமணர் இல்லாத குடும்பங்களில் உங்கள் பிறப்பால் பல குறைபாடுகள் இருக்கா. இப்ப நம்மளாம் சொல்லக்கூடாது, நம்மளாம் பிராமணிஸ் குடும்பம், நாங்களும் பிராமண குடும்பம் இல்லைங்க, குறைபாடு இருக்குது, இல்லாத இல்ல. பட் இது ஒரு உதாரணம் என்னன்னா, பிரபுபாதர் பிறப்பிலேயே ஒரு தூய வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர் அவர், நாம கிடையாது. இதுல ஒரு கேள்வி அவர் கேட்கிறார் பிரபுபாதர் பாருங்க. ஆனால் இது எவ்வளவு காலம் நீடிக்கும் பாருங்க. எனதெல்லாம் நீடிக்கல, எனதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிட்டு அந்த எளிதான விஷயங்கிறது நாங்களாம் சுத்தமா இப்போ என்ன உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி எனக்கு மேல இருக்க மூத்த பக்தர்கள்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படி நடக்கணுங்க, இப்படி இருக்கணுங்க அப்படின்ட்டு. உங்களை மாதிரி தான் நாங்களும் ஆரம்பத்துல கிளாஸ் அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணி கேட்க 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 நம்ம மனசுலயும் பகவான் பரமாத்மாவா இருக்கிறாரு. பக்தரா இருக்கிறீங்க, உங்க மனசுல எல்லாம் பகவானே உங்களுக்கு வழி காட்டுவாரு, காட்டி உங்களை இருக்க வைப்பாரு, மனசை தூய்மைப்படுத்தி. நீங்க வந்து எல்லாருமே நீங்க இதுல நீங்க எல்லாமே முன்னேறி பக்தராயிட்டு தீட்சை வாங்கணும், பிராமின் ஆகணும், அதுதான் என்னுடைய ஆசை. இந்த கிளாஸ்ல உட்காந்துருக்கீங்க எத்தனை பேர் நீங்க பிராமின் ஆவறீங்க நான் பாக்குறேன். ஆவீங்க, கண்டிப்பா ஆவீங்க. சுத்திகரிக்கப்படாவிட்டால் நாம் பயன்படுத்தும் எதுவும் நம்மை மாசுபடுத்தும். இன்னும் 7 நிமிஷம் இருக்கு, நான் 2 பேரை முடிச்சிருங்க. இவை வேத நாகரிகத்தின்படி அனைத்தையும் எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பது பற்றிய சாஸ்திர கட்டளைகள். சுத்திகரிக்கப்படாவிட்டால் நாம் பயன்படுத்தும் எதுவும் நம்மை மாசுபடுத்தும். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் நந்த மகாராஜா போன்ற கிராமங்களில் கூட மக்கள் பொருட்களை தூய்மைப்படுத்த அறிந்திருந்தனர். இதனால் அவர்கள் மாசுபடாமல் ஜட வாழ்க்கையும் அனுபவித்தனர். 5000 வருஷத்துக்கு முன்னாடிதான் பகவான் இருந்தார். நந்த மகாராஜா யாரு, பகவானோட தந்தை. அப்ப இருந்த கிராமத்துல இருந்தவங்க கூட பொருட்களை வந்து தூய்மைப்படுத்துறது எப்படின்னு சொல்லி அறிஞ்சிருந்தாங்க. அதனால அவங்க வந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்தது ஜட வாழ்க்கை தான், அது வந்து மாசுபடாமல் வாழ்ந்தார்கள். இது உங்களுக்கு வேணும்னா 10வது காண்டத்துல 5.4 யாராவது இருந்தா எடுத்து படிங்க பார்க்கலாம். எடுத்து வைங்க, அடுத்த பேரை நான் படிச்சிடுறேன், எடுத்து வைங்க. ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதாஜி எடுத்து வச்சாலும் சரி, சரவண பிரபு எடுத்து வச்சாலும் சரி, செல்லகுமார் யார்கிட்ட பாகவத எடுத்து எடுங்க. தமிழ் இல்லைங்களா? தமிழ் இல்லைங்க மாதாஜி. செல்லகுமார் பிரபு உங்கள்ட்ட இருக்கா? சரவண பிரபு உங்கள்ட்ட இருக்குதா? இருந்தா எடுங்க. முழு வீட்டையும் சுத்தப்படுத்துவது பெண்ணின் முதல் கடமை. ஒரு பெண்ணுக்கு என்ன கடமை நம்ம வீட்டுல சொல்லுங்க, சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க பிரபு. மாதாஜி இன்னும் ஓபன் பண்ணவே இல்லை மாதாஜி, 2ஆம் தேதி முன்னுங்க. சரி, இனிமேட்டு பாகவத் எடுத்து பக்கத்துல வச்சுக்கோங்க. பகவான் வீட்டுக்கு வந்துட்டாரு, நீங்க குடுத்து வச்சவங்க, பகவான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அப்புறம் எப்படி எடுக்கிறது? பகவானை திறந்து அவரோட நீங்கள் சங்கம் வைத்துக் கொள்ளுங்கள். பகவானுடன் எப்படி சங்கம் வைப்பது? அவர் புத்தகத்தை நம்ம படிக்கும் போதே அவருடைய குணம், ரூபம், நாமம், லீலைகள் இதெல்லாம் படிக்கவே பகவானுடைய நாம சங்கம் கொள்கிறோம். சங்கம்னா அவரோட தொடர்பு கொள்கிறோம் அப்படின்ற ஒரு அர்த்தம். எடுங்க பிரபு, இருக்குது இல்ல, எடுங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு முதல்ல எங்க போகுது? 10வது காண்டத்துக்கு போகுது. அடுத்தது படிக்கிறேங்க, அது வரைக்கும் எடுங்க பிரபு. அதாவது உங்களுக்கு தண்ணி வேணும், அது வந்து ரொம்ப தேவையானது.
குறிப்பா வெப்பமண்டல நாடுகள் வீடு முழுவதையும் சுத்தப்படுத்தவும், உடலை சுத்தப்படுத்தவும், பாத்திரங்களை சுத்தம் செய்யவும், துணியை சுத்தம் செய்யவும் தண்ணீரை மிக அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதுவே வேத நாகரிகம் சுத்தம். கடவுளுக்கு அடுத்தது தூய்மை. சுத்தம் சோறு போடும் நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி போல இருக்குது. அனைவரும் 3 முறை குளித்து அனைத்தையும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்தியாவில் நகரத்தில் அல்ல, கிராமங்களில் பெண்களின் முதல் கடமை வீடு முழுவதையும் சுத்தப்படுத்துவதுதான். அதிகாலையில் அவர்கள் வீடு முழுவதையும் துடைத்து விடுவார்கள். அதனால் முதல் வேலை சுத்தம். இது நமக்கு தெரிஞ்சதுதான். பழங்காலத்துல எழுந்துச்சுமா இல்லையா உடனே போவோம் வாசலுக்கு. போயிட்டு சாணியை கரைச்சி வாசலை தெளிச்சு கோலம் போட்டுட்டு தான் உள்ள வந்து வீட்டு வேலையை பெண்கள் ஆரம்பிப்பாங்க. இப்ப எங்க போட முடியுது? வந்து பாருங்க டவுன்ஷிப்ல எல்லாம், வில்லேஜ்ல கூட கார ரோடு போட்டாங்க, சிமெண்ட் காங்கிரீட் ரோடு. எங்க சுத்தம் பண்ணுது? ஆனா எங்க வீட்டுல சாணி வச்சிருக்கேங்க, காஞ்ச சாணி கொண்டு வச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த முக்கியமான நாள்ல அந்த சாணியை வந்து எடுத்து கொஞ்சம் ஸ்டவ் மேல நான் தொடச்சி விடுவேன். அது ஒரு இது, ஒரு துளியாச்சும் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நம்ம வில்லேஜ் இருக்கவங்க கிடைக்கும். இல்லாதவங்க கோசாலா இருக்குது பாருங்க, கோசால கொஞ்சம் காஞ்சி சாணி எடுத்து வந்து கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. ஒரு மனசுக்கு திருப்தி. லக்ஷ்மி தேவியே அந்த மாதிரி திருப்திங்களா பிரபு? மாதாஜி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி, தான் எடுத்துட்டு இருக்கேன். அது மேல இருக்குது மாதாஜி. சரி பிரபு, அடுத்த வாரம் படிக்கலாம். பரவாயில்லைங்க பிரபு, அடுத்த வாரம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. படிங்கப்பா. எடுத்தீங்களா? படிங்க. மாதாஜி 4th ஸ்லோகம் இல்லைங்களா? ஆமா, இருங்க நான் இருக்கிறேன். 10 5வது அத்தியாயம் 4வது ஸ்லோகம் 10வது காண்டத்துல. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 5வது புக்கா? தூய்மை பத்தி இருக்கும் பிரபு. அதுல நீங்க அந்த மொழிபெயர்ப்பை பாருங்க. ஓகே. காலேன ஸ்நான சௌசாப்யம். கரெக்டா மாதாஜி? காலேன ஸ்நான சௌசாப்யம் சம்ஸ்காரை சபசேஜயா கத்யந்தே தானய சந்துஷ்ட்யா திரவ்யாணி ஆத்மாத்ம வித்யா. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். அரசே, காலத்தின் போக்கினால் அதற்கு ஜெய் பிரபு படிக்கிறதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அரசே, காலத்தின் போக்கினால் நிலமும் மற்ற பௌதிக உடைமைகளும் தூய்மை அடைகின்றன. குளிப்பதால் உடல் தூய்மை அடைகிறது. மேலும் சுத்தம் செய்வதால் அசுத்தமான பொருட்கள் தூய்மை அடைகின்றன. சம்ஸ்காரத்தினால், அதாவது தூய்மை சடங்கால் பிறப்பு தூய்மை அடைகிறது. தவத்தினால் புலன்கள் தூய்மை அடைகின்றன. மேலும் பிராமண வழிபாட்டாலும் தானத்தாலும் பௌதிக உடைமைகள் தூய்மை அடைகின்றன. போதும் என்ற மனநிலையால் மனது தூய்மை அடைகிறது. மேலும் தன்னுணர்வினால் அல்லது கிருஷ்ண உணர்வினால் ஆத்மா தூய்மை அடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். பாத்தீங்களா என்னென்ன சொல்லிருக்காங்கன்னு பிரபு? அப்படியே சொல்லுங்க. அதை பத்தி அப்படியே விளக்கம் இன்னொரு தடவை கேட்கலாம். மனசுல வாங்கிக்கலாம். ஏன்னா புக் இல்லாதவங்க மனசுல வாங்கி சொல்லுங்க பிரபு. அதை அப்படியே சொல்லிடுங்க. அதாவது நம்மளோட இடம் மற்ற பௌதிக உடைமைகள் எல்லாம் தூய்மை அடையுது காலத்தின் போக்குனால. அப்புறம் குளிக்கிறதுனால என்ன ஆகுது? உடல் தூய்மையாகுது. சுத்தம் செய்யறதுனால என்ன ஆகுது? அசுத்தமான பொருட்கள் கூட தூய்மை அடையுது. அப்புறம் சம்ஸ்காரத்தினால என்ன அதாவது தூய்மையான சடங்கு செய்யறோம் இல்லையா? சம்ஸ்காரத்தினால அதனால வந்து பிறப்பே நம்மளோட பிறப்பே தூய்மை அடையுது. தவத்தினால நம்மளோட புலன்கள் தூய்மை அடையுது. அப்புறம் பிராமண வழிபாட்டால மற்றும் தானத்தாலையும் நம்ம என்ன பண்றோம்? பௌதிக உடைமைகளை தூய்மைப்படுத்துறோம். போதும் நினைக்கிற மனநிலையினால நம்மளோட மனசு தூய்மை. தன்னுணர்வுனால கிருஷ்ண உணர்வு ஆத்மா தூய்மை. ஹரே போதும் என்ற மனமே புன்சை மருந்து. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இது வந்துட்டு முழு வீட்டையும் வந்து சுத்தப்படுத்துறது தான் ஒரு பெண்ணோட. நம்ம இதெல்லாமே நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். இதை திரும்ப அடுத்த வாரம் ரீகேப் பண்ணலாம். புக் எடுத்து வச்சுங்க. மாதாஜியோட 9 மணி ஆகி போச்சு. மாதாஜியோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். முடிச்சுக்கலாங்களா கிளாஸ? அடுத்த வாரம் நம்ம சமையலறை சுத்தத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ரீகேப் பண்ணிட்டு வந்துட்டாங்களா வைகுண்ட பூமி மாதாஜி பிரபு? மாதாஜி நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஏன்னா வைண்ட் அப் பண்ணிட்டோம். வந்துட்டாரு பிரபு, வந்துட்டாரு. ஓகே.
ஹரே கிருஷ்ண பிரபு. பாஞ்சா கல்பத்திருப்பயசா கிருபா சிந்து பையவச்சா பைதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. பக்தவிருந்தக்கு ஜெய் நாமாச்சாரிய தாகூருக்கு ஜெய். ஜகத்குரு சில பிரபுவாதற்கு ஜெய். ஜெய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா லைவ் பிரபு. ஆஃப் பண்ணுங்க மாதாஜி. சரிங்க பிரபு. பிரபுஜி நான் தான் இருக்கேன். நீங்க தான் ஹரே பண்ணுங்க கிருஷ்ணா. பிரபு, பண்ணுங்க. பிரபு லைவ் ஆஃப் பண்றதுக்கு சொல்லுங்க பிரபு, இல்லைன்னா நான் உங்களை போஸ்ட் பண்ணிடுறேன் பிரபு. பிரபு ஹோஸ்ட் பண்ணிடுங்க, பிரபு ஹோஸ்ட் பண்ணிடுங்க, அவர் பண்ணிடுவாரு. இருங்க ஒரு நிமிஷம், அவர் சொல்லட்டும். ஓகேவா பிரபு? ஆக்சுவலா சொல்லட்டுமா பிரபு? சரி. ஐ பிகம் ஹோஸ்ட். இல்லைன்னு ஹோஸ்ட் ஆகல நான். அதை பண்றேன், பண்ணட்டுமா பிரபு? ஓகே. இந்த ஹோஸ்ட் டூல்னு தனியா இருக்கும். கரெக்ட் பிரபு. ஓகே ஓகே பிரபு. அதுல போகணும் இல்ல, அதுல இல்ல, லேப்டாப்க்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கும். இருந்தாலும் பார்த்து சொல்றேன் நான். ஹலோ, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே அதுக்குள்ள கிருஷ்ணா. நீங்க வாசிச்சு முடிங்க. நீங்க அத ரொட்டேஷன்ல வாசிச்சு முடிங்க. 13வது மந்திரம் ஜாயின் பண்ற ஒரு 10 மினிட்ஸ்ல. ஓகே மாதாஜி. லைவ் ஆஃப் ஆயிட்டா இல்லையா? இல்ல இல்ல இல்ல, இல்ல அதான் லைவ் நான் ஆஃப் பண்ண போறேன் மாதாஜி. ஆஃப் ஹரே பண்ணிடுங்க. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க லைவ் ஆஃப் பண்ணிடுங்க, அடுத்தது நான் ஸ்டார்ட் பண்றேன். என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க.